ஹைபாக்சியா இந்த சென்ஸ் என்னன்னா ஆக்சிஜன் வந்து கம்மியாகும். அந்த டைமில் அவங்களுக்கு வந்து வேறு வழியில் ஆக்சிஜன் எடுக்கும்போது அது வந்து கொரட்டாயன்னு சொல்லுவாங்க. அந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியானுங்கும் போது அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது மருத்துவ சிகிச்சை எடுக்கலை, கரெக்டாக அதுக்கு டைமுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்காத போது அது பல்வேறு விளைவில் ஏற்படுதும். அது வந்து மேக்ஸிமம் இப்போ கொரட்டை யாருக்கு அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி பேஷண்ட்ஸு, உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஈவன் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். இந்த கொரட்டையை சரியாக ட்ரீட் பண்ணணும்னா டயபெட்டிஸ் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு ஆராய்ச்சி தரவுகள் இருக்குது. ஏன்னா அது வந்து டைரெக்டாக போயிட்டு உங்களை பேங்க்ரியாஸ் செல்ஸில் அஃபெக்ட் பண்ணி இன்சுலின் செக்ரீஷனை வந்து ஹேம்பர் பண்ணுது, இன்ஹிபிட் பண்ணுது. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இதுவும் வருது, ஒரு சில ஆராய்ச்சி தகவலும் இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து சரியான தூக்கமின்மை, அதாவது லேக் ஆஃப் ஸ்லீப்னு சொல்லுவாங்க, இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைனாலையும் கொரட்டை வருது.